சகோதர உணர்வு பறைசாற்றட்டும். ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொன்ன முதல்வர் ஸ்டாலின். திமுகவை சேர்ந்த 10 எம்எல்ஏக்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அதிரடி பேச்சு. ராகுல் காங்கிரஸ் தலைவராக வந்தால் பாஜகவுக்கு நல்லது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து. மீண்டும் உயர்ந்த தக்காளியின் விலை, இல்லத்தரசிகள் வேதனை. குமரி முதல் காஷ்மீர் வரையிலான ஒற்றுமை பாத யாத்திரை. தேசிய கொடியை ராகுல் காந்தியிடம் வழங்கி தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். வேளாங்கண்ணி மாதா பேராலய தேர்பவனி, பல்லாயிரக்கணக்கான மக்கள் தரிசனம். காணாமல் போனதாக கூறப்பட்ட வெள்ளிவேல் அதிமுக அலுவலகத்தில்தான் உள்ளது. சிபிசிஐடி தகவல். இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைதாவதை தடுக்க புதிய திட்டம் வகுக்க வேண்டும். பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் பெண்களுக்கு முன்கூட்டியே 30% இடங்களை எடுத்து வைக்கக்கூடாது. உயர்நீதிமன்றம் உத்தரவு. உண்மையான திராவிட இயக்கம் திமுக தான். அதிமுகவினர் திமுகவில் இணைய வேண்டும் என RS பாரதி அழைப்பு. தந்தையை இழந்தேன், நாட்டை இழக்க மாட்டேன். ராகுல் காந்தி ட்விட்டரில் நம்பிக்கை பதிவு. டெல்லியில் பட்டாசுக்கு 2023 ஜனவரி 1ஆம் தேதி வரை தடை. காற்று மாசுபாட்டை கருத்தில் கொண்டு நடவடிக்கை. ஓணம் பண்டிகைக்கு உள்ளூர் விடுமுறை எதுவும் இல்லை. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பு. சீனாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம், பலி எண்ணிக்கை 74ஆக உயர்வு. தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். தினம் தினம் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தலைப்புச் செய்திகள் வழியே அறிந்து கொள்ள QLN நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.